Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Krishna, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna. Hare Krishna devotees. எல்லாருக்கும் Hare Krishna Mataji. Hare Krishna Mataji pranams. Hare Krishna Mataji. Hare Krishna Mataji pranams. ஜெயந்தி மாதாஜி எல்லாருக்கும் வணக்கங்கள். இப்போ நம்ம வைஷ்ணவ கல்ச்சர் பத்தி பார்த்துட்டு இருக்கோம். நான் அப்படியே ஸ்கிரீன்ஷாட்ல அட்டெண்டன்ஸ் மார்க் பண்ணிடுறேன். ஸோ தட் வைஷ்ணவாச்சாரம் கல்ச்சர் அந்த ட்ரெஸ் கோடு இன்னைக்கு. எஸ் மாதாஜி. ஆனா நம்ம நேத்திக்கு கொஞ்சம் பெண்டிங் வச்சிருக்கோம் அந்த செகண்ட் சாப்டர்லயே. ஸோ அதை நம்ம முடிச்சுட்டு கொஞ்சோண்டு பாக்கி இருக்கு. ஆமா, அதை முடிச்சுட்டு நம்ம பார்க்கலாம். அப்புறம் நேத்திக்கு விஜயகுமாரி மாதாஜி வாசிக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஜெயஸ்ரீ மாதாஜி சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் அப்படியே வரிசையா ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. யாருக்கு வாசிக்க விருப்பமோ அவங்க வாசிச்சு கொடுங்க. ஹரே கிருஷ்ணா. இருக்கா மாதாஜி? புக்கு தமிழ் பிபிடி நான் இன்னும் ஷேர் பண்ணல மாதாஜி. நான் ஷேர் பண்றேன் இன்னைக்கு. சரிங்க. நம்ம வைஷ்ணவ எத்திகேட்ஸ் தான் பார்த்துட்டு இருக்கோம். அதுல கொள்கைகள் என்னன்னு பார்த்தோம். அதை நம்ம கண்டிப்பா நம்ம கொள்கைகள்னாலே கண்ணை மூடிட்டு நமக்கு ஒரு விஷயம் நல்ல ஞாபகத்துக்கு வரணும். எப்பயும் நினைச்சிட்டு இருக்கணும். அவங்களை என்னைக்கும் மறக்க கூடாது. அவங்கள மறக்கிற மாதிரி விஷயங்கள்ல நம்ம அதிகமா என்கேஜ் பண்ணிக்க கூடாது. அதுதான் உயர்ந்த கொள்கை. எப்பயும் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ்ல கிருஷ்ண உணர்வுல இருக்கணும் அப்படின்றது அதோட எத்திகேட்ஸ் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை நம்ம அவசியம் ஃபாலோ பண்ணணும். அப்படி ஃபாலோ பண்ணும்போது நமக்கும் நல்லது, நம்மளை சுத்தி உள்ளவங்களும் அதை நல்லபடியா அதை ஃபாலோ பண்ண ஆரம்பிப்பாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஏன்னா எல்லாருமே கிருஷ்ண பக்தியில வரும்போது இந்த உலகமே ரொம்ப சிறப்புற இருக்கும். எல்லாருமே பகவானை நம்ம அடைவோம் இல்லைங்களா? ஏன்னா பகவானுக்கு தர்மம் அப்படின்றதான் அடிப்படை அந்த ஒரு விஷயம் இல்லைங்களா? கிருஷ்ண பக்தியில பகவான் ஏன்னா அவங்களே சொல்லியிருக்காங்க, எங்கெங்கெல்லாம் அதர்மம் தலை தூக்குதோ அங்கெங்கெல்லாம் பகவான் அப்பப்பெல்லாம் யுகம் யுகத்திலையும் அவதாரம் பண்ணி அதர்மத்தை அழிப்பேன், தர்மத்தை நிலைநிறுத்துவேன், பக்தர்களை பாதுகாப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ தர்மம்ன்றது ரொம்ப முக்கியம் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ்ல. இப்ப எல்லாருமே கிருஷ்ண உணர்வுல வந்தோம் அப்படின்னாலே அங்க தர்மம் தழைச்சிருக்கும். பகவான் எப்பயும் திருப்தியோட இருப்பாங்க. பக்தி சேவையில் நம்ம ஈடுபடும் போது நம்மளும் ரொம்ப அந்த பிளிஸ்ஃபுல்னஸை உணர முடியும். இப்படி எல்லாமே ரொம்ப மங்களகரமான விஷயம், சந்தோஷமான விஷயம். எங்கேயுமே குறைகள் கஷ்டங்கள் எதுவுமே இருக்காது கிருஷ்ணா கான்சியஸ். அப்போ நம்மளும் அதை நல்லபடியா ஃபாலோ பண்ணணும். மற்றவங்களையும் நம்ம அந்த கிருஷ்ண உணர்வுக்கு கொண்டு வரணும். இதுதான் ரொம்ப சிறந்த ஒரு விஷயம். அந்த வகையில் நம்ம எப்பயுமே நம்ம ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணும்போது நம்மளை சுத்தி உள்ளவங்களும் அதை ஃபாலோ பண்ணுவாங்க. கிருஷ்ண உணர்வுல எல்லாருமே நம்மளால இருக்க முடியும். இதெல்லாம் நம்ம நல்லபடியா நம்ம பார்த்துட்டு வரோம். அதுக்கப்புறம் நம்ம நேத்துக்கு இப்ப நம்ம வெளியில போறோம் அப்படின்னா சரிங்களா, பொது இடங்கள்ல அதாவது ஒரு டெம்பிளுக்கு போறோம், இல்லைன்னா ஹால் ப்ரோக்ராம் போறோம், வைஷ்ணவர்களை சந்திக்கிறோம் அப்படின்னா அந்தந்த இடத்துல நம்ம எப்படிலாம் நம்ம இருக்கணும், எப்படி நம்ம அவங்களுக்கு மரியாதை செலுத்தணும் அப்படின்றதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். எப்படி நம்ம ஒரு கிளாஸ் இப்போ ஆச்சாரியர்கள்லாம் கிளாஸ்லாம் எடுப்பாங்க இல்லைங்களா? ஏன்னா எப்பயுமே இஸ்கான் டெம்பிள்ல பாகவதம் கிளாஸஸ் எப்பயுமே உண்டு. காலையில மங்களாரத்தி இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் கண்டிப்பா நம்ம என்ன பண்ணுவோம், சாண்டிங் பண்ணுவோம். சாண்டிங்லாம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் பாகவதம் கிளாஸ் இருக்கும். பாகவதம் கிளாஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் பிரசாதம் இருக்கும். இது எப்பயுமே நடக்கும் இல்லைங்களா? அது மாதிரி கீர்த்தன் இருக்கும். அதுல நம்ம நல்லபடியா கிருஷ்ண உணர்வு நம்ம
அந்த பாவ நிலையில டான்ஸ்லாமும் பண்ணுவோம் இல்லைங்களா? ஸோ இந்த மாதிரி எல்லாமே பேக்கடா எப்பயுமே நடக்கும். அந்த வகையில அந்த மாதிரி இடத்துல நம்ம எப்படிலாம் நம்ம நடந்துக்கணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்க போறோம். சரிங்களா? அப்ப கோயில்ல ஆச்சாரங்கள் நம்ம என்னெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணணும், எப்படி பாகவதம் கிளாஸஸ்லாம் நம்ம அட்டன் பண்ணணும், எப்படி நம்ம அதில் கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ஸ்லாம் கேட்கணும், அதாவது அந்த ஸ்பீக்கர் அவங்க ஆச்சாரியர்கள் பரம்பரையில வராங்க இல்லைங்களா, சீனியர் டிவோட்டிஸ் அவங்க வீட்டில் என்ன முறையில நம்ம கொஷின்ஸ்லாம் நம்ம கேட்கணும், நம்ம ஸ்பிரிச்சுவல் நாலேஜ் எப்படி கெயின் பண்ணிக்கணும், இதெல்லாம் அது மாதிரி நம்ம வீட்டுக்கு யாராவது வைஷ்ணவர்கள் வந்தாங்கன்னா அவங்களை எப்படி நம்ம வரவேற்கிறது, இந்த விஷயங்கள்லாம் தான் நம்ம பார்க்க போறோம். அதுல நம்ம நேற்றுக்கே பார்த்தாச்சு, ஒரு அரசனுக்கு எப்படிலாம் சேவை நடக்குமோ அந்த மாதிரி நம்ம வீட்டில் கிருஷ்ணர் தான் பிரதானம். அவங்க தான் ஃபேமிலியோட ஹெட் அப்படின்னு வச்சு நம்ம வீட்டையே கோயிலா நினைச்சு நம்ம வீட்டை நம்ம என்ன பண்ணணும், ரொம்ப சுத்தமா வச்சுக்கணும். அப்புறம் நடக்க வேண்டிய அம்சங்கள் எல்லாமே நல்லபடியா, பூஜைகள் புனஸ்காரங்கள் எல்லாமே நல்லபடியா நடக்கணும். அந்த வகையில கிருஷ்ணர் தான் பிரதானமா இருக்கணும்ன்றதெல்லாம் நம்ம பார்த்தோம். பிரணவ முத்ரா நம்ம பார்த்துட்டோம். எப்படி எல்லாம் வணக்கங்களை செலுத்தக்கூடாதுன்றதையும் நம்ம பார்த்தோம் நேத்திக்கு இல்லைங்களா? இப்ப கோயில் அறை ஆச்சாரம் அதுதான் நம்ம பார்க்க போறோம். அந்த வகையில இன்னைக்கு யாரு வாசிக்கணும்னா விஜயகுமாரி மாதாஜி வாசிக்கணும். அதுக்கப்புறம் ஜெயஸ்ரீ மாதாஜி வாசிச்சு கொடுங்க. அப்புறம் ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்கீங்க, பிரேமா மாதாஜில வாசிச்சு கொடுங்க. அதுக்கு முன்னாடி நான் மங்களாச்சரண் சொல்லிடுறேன். ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகயா சக்ஷரோன்மிலிதம் येन तस्मै श्री गुरुवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप गदा मह्यं ददति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरुं श्रीयुतपदकमलं श्रीगुरून् वैष्णवां च श्रीरूपं साग्रजातं सहन रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधा कृष्णपादान् सहन ललिता श्रीविशाखान्वितांश. हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्त राधाकान्त नमोस्तुते. तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्परूपस्य कृपा सिन्धु भयेव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो विष्णुपादाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पश्यतदेशतारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. हरे कृष्णा விஜயகுமாரி மாதாஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா? கோயில் அறை. எஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எஸ் மாதாஜி. கோவில் அறை ஆச்சாரம். சரணாமிர்தம் ஏற்றுக்கொள்வது. பத்ம புராணத்தில் விவரிக்கப்பட்டுள்ளபடி தானம் செய்ய முடியாதவர் ஒரு பெரிய யாகம் இங்கே ஓடிச்சுங்க மாதாஜி. இருங்க மாதாஜி. ஸ்கிரீன் தெரியுதுங்களா? தெரியுதுங்க மாதாஜி. தானம் செய்ய முடியாதவர் ஒரு பெரிய யாகம் செய்ய முடியாதவர், வேதங்களை கற்க முடியாதவர், இறைவனை வணங்க முடியாதவர், அல்லது வேறு வார்த்தைகள் கூறுவதானால் எந்த ஒரு புண்ணிய காரியம் செய்யாத ஒருவர் கூட கோவிலில் வைக்கப்பட்டுள்ள சரணாமிர்தத்தை வெறுமனே குடித்தால் கடவுளின் ராஜ்யத்தில் நுழைவதற்கு தகுதி பெறுவார். நெக்டர் ஆஃப் டிவோஷன் அத்தியாயம் 9. மகாவிஷ்ணு அல்லது தூய வைஷ்ணவரின் பாத தாமரைகளை கழுவிய நீர் அனைத்து புனித தலங்களின் கூட்டு நீருக்கு சமம். அத்தகைய சரணாமிர்தம் அருந்திய பிறகு ஒருவர் ஆச்சமனம் எடுக்கவோ கை வாயை கழுவவோ தேவையில்லை. அகஸ்தியர் சம்ஹிதா. வினுவின் குளியல் நீரை குடிப்பது மற்ற உயிரினங்களை கொல்வது போன்ற 1 மில்லியன் பாவங்களின் விளைவுகளை அழிக்கும் சக்தி வாய்ந்தது. இருப்பினும் புனிதமான குளியல் நீரின் ஒரு துளியை கூட தரையில் விடுபவர் அத்தகைய 8 மில்லியன் பாவ விளைவுகளை அனுபவிக்க வேண்டும். ஹரிபக்த விலாசா. ஆரத்தி வழிபாடு. ஸ்கந்த புராணத்தில் குலதெய்வத்தின் ஆர்த்தி வழிபாடு தரிசனத்தின் பலனை பற்றிய பின்வரும் விளக்கம் உள்ளது. ஆர்த்தி நடக்கும் போது ஒருவன் இறைவனின் முகத்தை பார்த்தால்
அவன் பலவற்றிலிருந்து வரும் அனைத்து பாவ விளைவுகளிலிருந்தும் விடுபடலாம். ஆயிரக்கணக்கான மற்றும் மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு பிராமணனை கொன்றது அல்லது அது போன்ற தடை செய்யப்பட்ட செயல்கள் இருந்தும் அவர் மன்னிக்கப்படுகிறார். நெக்டர் ஆஃப் டிவோஷன் அத்தியாயம் 9. இறைவனின் மலர் மாலையை அணிதல். ஸ்கந்த புராணத்தில் பிரம்மதேவன் நாரதிடம் கூறுகிறார், என் அன்பான நாரதா, முன்பு கிருஷ்ணன் பயன்படுத்திய மலர் மாலையை தன் கழுத்தில் அணிந்து கொள்பவன் எல்லா நோய்களிலிருந்தும் பாவ செயல்களின் வினைகளிலிருந்தும் விடுபடுகிறான். படிப்படியாக அவன் ஜட மாசுக்களிலிருந்து விடுபடுகிறான். நெக்டர் ஆஃப் டிவோஷன் அத்தியாயம் 9. மாதாஜி கண்டினியூ பண்ணிட்டுமா மாதாஜி? மாதாஜி இது வரைக்கும் பார்த்துட்டு அப்புறம் அப்படியே வாசிக்கலாம். எஸ் மாதாஜி, தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கோயிலறை ஆச்சாரம். இப்ப நம்ம கோயிலுக்கு போறோம் இல்லைங்களா, அங்க நம்ம என்னென்னலாம் நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படி அந்த விஷயங்கள் தான் நம்ம பார்க்க போறோம். சரணாமிரதம் அப்படின்றது என்ன அப்படின்னா, பகவானுக்கு அபிஷேகம் எல்லாம் பண்றோம் இல்லைங்களா, அந்த தீர்த்தம், அதை வந்து சரணாமிரதம்னு சொல்லுவாங்க. அது வந்து பொதுவா வந்து பால், அப்புறம் வந்து நெய், அப்புறம் கங்கை நீர், தயிர் இருக்கும். அதுக்கப்புறம் வந்துட்டு தயிர், பால், கங்கை நீர், நெய், 5 பொருட்கள் இருக்கும். அப்புறம் இது தேனு, இளநீர் எல்லாமே இருக்கும். மாதாஜி ரோஸ் வாட்டர். அஞ்சுதான் மாதாஜி இது வச்சிருப்போம். பொதுவா இது சரணாமிரதம் 5 பொருட்கள் வச்சு செய்யறது, சரிங்களா? அதுல முக்கியமா வந்துட்டு இந்த கங்காஜல் வச்சிருப்பாங்க, தயிர் இருக்கும் மாதாஜி, தயிர் கண்டிப்பா இருக்கும், பால் இருக்கும், நெய் இருக்கும், சரிங்களா? இதெல்லாம் கலந்து வந்துட்டு செய்யறதுதான் அது. அப்ப இத வந்து என்ன பண்ணுவாங்கன்னா பகவானுக்கு வந்து, அப்புறம் தேன் இருக்கும், அது ஒண்ணு சரிங்களா? இதெல்லாம் வந்து இதெல்லாம் சேர்ந்து வந்துட்டு பகவானுக்கு வந்து என்ன பண்ணுவாங்களா, அபிஷேகம் பண்ணுவாங்க. பொதுவா வந்துட்டு இப்ப நம்ம வந்து கங்காஜல் அப்படின்றது ரொம்ப புனிதமா நம்ம வந்து பாக்குறோம். கங்கை நீர் வந்து புனிதம்னு பாக்குறோம். எதனால அப்படின்னு பார்த்தோம்னா, பகவான் வந்து திரிவிக்ரமனா அவதாரம் எடுத்து அந்த பிரம்மலோகம் வரைக்கும் அவங்களோட பாதம் போகுது இல்லைங்களா, அந்த ஓடு வரைக்கும், அண்டத்தோட ஓடு வரைக்கும். அப்போ அங்க என்ன ஆகும் அப்படின்னா, பிரம்மா வந்து தன்னோட கமண்டல நீரால பகவானோட பாதத்தை வந்து அபிஷேகம் பண்ணுவாங்க. அதாவது அவங்க திருவடி வந்து வாஷ் பண்ணுவாங்க. அப்போ அந்த தண்ணீர் என்ன ஆகும், கீழே அப்படியே வரும். அதுதான் கங்கை நீரா வருது. அதை வந்து சிவபெருமான் தலையில வாங்கி, அப்புறம் திருமுடியில வாங்கி, அதுக்கப்புறம் இந்த நிலத்துக்கு, பூமிக்கு வருது நம்ம பாக்குறோம் இல்லைங்களா. சோ அந்த கங்கை நீருக்கு ஏன் அவ்வளவு புனிதம்? ஏன்னா கங்கை நீர் தான் புனிதமானது. அதுல நம்ம குளிச்சால் நம்மளோட பாபங்கள் தொலையும், நம்மளுக்கு மோட்சம் கிடைக்கும். இதெல்லாம் நம்ம வந்து ஃபாலோ பண்றோம் இல்லைங்களா, அந்த பிரின்சிபல்ஸ்லாம். அப்போ கங்கை நீருக்கு எதனால அவ்வளவு ஏற்றம் அப்படின்னா, அது பகவானுடைய திருவடியை ஸ்பரிசம் பண்ணி வர்றதுனால. சோ அந்த வகையில இங்க நம்ம பகவானுக்கு நம்ம அபிஷேகம் பண்ற இந்த சரணாமிர்தமும் பகவானோட திருமேனியில திருப்பாதத்துல பட்டுதான் நமக்கு கிடைக்குது இல்லைங்களா. சோ அது வந்துட்டு ரொம்ப உயர்ந்தது. அதோட மகத்துவம் வந்து ரொம்ப உயர்ந்தது. எப்படி கங்கை நீர் வந்து உயர்ந்தது நம்ம சொல்றோமோ, அதற்கு காரணம் பகவானோட திருவடியை அது ஸ்பரிசிச்சு வர்றதுனால. அதே மாதிரி சரணாமிர்தமும் நம்மளுக்கு வந்து பகவானோட அபிஷேகம், அந்த தீர்த்தம் இல்லைங்களா, அதனால அது வந்துட்டு ரொம்ப உயர்ந்தது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அதோட தன்மை இந்த அளவுக்கு ஏற்றம் உள்ளது. அப்ப அதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எந்த ஒரு நற்காரியமுமே செய்ய முடியல அப்படின்னா, சரிங்களா, தானம் செய்ய முடியல, யாகம் செய்ய முடியல, வேதத்தை தெரிஞ்சுக்க முடியல, இறைவனை வந்து வணங்குறதுக்குமே முடியல அப்படின்ற மாதிரி எந்த ஒரு பயஸ் ஆக்டிவிட்டியுமே நம்மளால செய்ய முடியல அப்படின்னாலும் கூட, என்னன்னா நம்ம வந்துட்டு கோயிலுக்கு போயிட்டு நம்ம வந்து பகவானோட சரணாமிர்தத்தை நம்ம வந்து குடிச்சோம் அப்படின்னாலே நம்ம பகவானோட லோகத்தை நம்ம அடைய முடியும் அப்படின்றத நெக்டர் ஆஃப் டிவோஷன்ல நம்ம பாக்குறோம். அதே மாதிரி பகவான் மகாவிஷ்ணு அல்லது தூய வைஷ்ணவனின் பாத தாமரைகளை கழுவேட்டீர். பகவானோடது மட்டுமா அப்படின்னா, ஏன்னா பகவானை விட பகவானோட பக்தர்களுக்கு ஏற்றம் அதிகம் இல்லைங்களா. ஏன்னா பக்தர்கள் தான் நம்மளுக்கு பகவானே காட்டி கொடுக்குறாங்க, அவங்களை அடைய மார்க்கத்தை சொல்லி கொடுக்குறாங்க. அதனாலதான் பக்தர்களுக்கு பகவானுக்கு பக்தர்களை ரொம்ப பிடிக்கும். நம்ம ஏற்கனவே நம்ம நிறைய பார்த்திருக்கோம் இல்லைங்களா. எதனால தாசானு தாசன் அப்படின்றதெல்லாம் நம்மளுக்கு வந்துட்டு ரொம்ப வந்துட்டு உயர்ந்த விஷயம் அப்படின்றது. ஜட உலகத்துல நம்ம வந்து பாசானு பாஸ், அதுதான் நம்ம ரொம்ப உயர்ந்ததா பார்ப்போம். ஆனா ஆன்மீகத்துல தாசானு தாஸ் அப்படின்றதுதான். எதனாலனா பக்தர்களுக்கு அவ்வளவு முக்கியத்துவம் அதிகம் இல்லைங்களா. சோ அந்த வகையில எப்படி பகவானுக்கு நம்ம இந்த மாதிரி அபிஷேகம் பண்ண தீர்த்தம் எவ்வளவு வந்துட்டு நம்மளுக்கு வந்து தூய்மையானதோ உயர்ந்ததோ, அதே மாதிரி
வைஷ்ணவர்களோட பாதத்தையும் ஆச்சாரியர்கள் இல்லைங்களா, பிரபு பார்த்தாது குரு குரு குருவோடது இந்த மாதிரி அவங்களோட பாதங்கள் எல்லாமும் அலம்பின அந்த தண்ணீரும் என்னது ரொம்ப தூய்மையானது, அதுவும் நமக்கு ரொம்ப நன்மை தரக்கூடியது, உயர்ந்ததுன்றதை நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அதான் அது எப்படிப்பட்ட நீர் அனைத்து புனித தலங்களில் கூட்டு நீருக்கு சமம். நம்ம சொல்லுவாங்களா, கங்கை சேமன சேவகு தவறி சரஸ்வதி நிறுவத்தை சிந்து காவிரி ஜலே சந்நிதம் குரு அப்படின்னு நம்ம வந்துட்டு நம்மளோட வீட்டுல ஆச்சமனம் செய்யும் போது அந்த தண்ணீரை நம்ம வந்துட்டு எல்லா ஆற்றோட அந்த சக்தி மகிமையும் அதுல இருக்கிற மாதிரி நம்ம ஐதீகமா நம்ம கொண்டு வருவோம் இல்லைங்களா. அப்ப அந்த நீர் புனிதமாகுதுன்னு அந்த மாதிரி புனித நீர் எல்லாத்துக்குமே இது பகவானோட அந்த சரணாமிர்தமும் அது மாதிரி ஆச்சாரியர்களோட அந்த பாத தீர்த்தமும் சமமா இருக்கும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அந்த மாதிரி நம்ம சரணாமிர்தம் எடுத்ததுக்கு அப்புறம் நம்ம அதுக்கப்புறம் நம்மளோட கைகளையோ இல்ல வாயோ நம்ம கிளீன் பண்ணணும் அப்படின்றது நம்மளுக்கு அவசியம் இல்லை அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அது மாதிரி சரணாமிர்தம் அப்படின்றது ரொம்ப உயர்ந்தது இல்லைங்களா. அதை நம்ம எடுத்துக்கும் போது நம்மள பல பாபங்கள் மில்லியன் பாபங்கள் அழியும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதே மாதிரி அந்த சரணாமிர்தத்தை நம்ம என்ன பண்ணிடக்கூடாது, கீழே எல்லாம் சிந்திடக்கூடாது. கீழே சிந்தி மாதாஜி அதுக்காக தான் மாதாஜி கோவில்ல இது மாதிரி குடுக்கறப்பெல்லாம் கீழே சொட்டாம இருக்கிறதுக்காக இந்த துணி இத முந்தான் அவங்க அங்கவஸ்திரம் அந்த மாதிரி இத அடியில வச்சு கைய வச்சு இப்படி காட்டுவாங்க மாதாஜி. ஏன்னா ஒரு டிராப் கூட கீழே விழக்கூடாது அப்படிங்கிற ஒரு இதால அது அந்த மாதிரி கையில துணிய வச்சா இல்லாட்டி ரெண்டு கைய இப்படி வச்சு அந்த சரணாமிர்தத்தை வாங்குவாங்க மாதாஜி. வாங்குவாங்க கண்டிப்பா. அவ்வளவு பாவம் போல இருக்கு, அந்த துளி தரையில் விழுந்தா கூட 8 மில்லியன் பாவ விளைவுகளை அனுபவிக்க வேண்டும்னு இப்ப படிக்கிறோம். ஆமா, ஏன்னா இங்க எப்படி அது நம்ம எதுக்கு அப்ப வைக்கிறாங்கன்னு எனக்கு அப்ப தெரியல, இப்ப இத படிச்ச உடனே புரியுது. அதுதான் மாதாஜி, அதுதான். அதனால எப்படி அதை நம்ம ரொம்ப ரெஸ்பெக்ட்ஃபுல்லா அதை நம்ம ஹேண்டில் பண்றோமோ அந்த அளவுக்கு நம்மளோட பாவங்கள் தொலையும். அதே நம்ம ரொம்ப கேர்லெஸ்ஸா அலட்சியமா நம்ம பண்ணோம் அப்படின்னா நமக்கு அது பாபத்தை உண்டு பண்ணும். ஏன்னா நம்ம இப்ப பார்த்துட்டோம் இல்லைங்க, சரணாமிர்தம்ன்றது கங்கை நீர் எதற்காக உயர்ந்தது, பகவானோட திருவடி பட்டதுனால. அதே மாதிரி சரணாமிர்தமும் பகவானோட அபிஷேக தீர்த்தம் இல்லைங்களா. அதையும் நம்ம என்ன பண்ணணும், ரொம்ப உயர்ந்ததை நம்ம கருதணும். அந்த வகையில நம்ம அதை நல்லபடியா நம்ம ரிசீவ் பண்ணிக்கணும். அப்படி இல்லாம பாதம் படுற இடத்துல எல்லாம் பட்டுருச்சு அப்படின்னா நம்ம உடனே அதை கிளீன் பண்ணிடணும். அப்படி கிளீன் பண்ணாமலே விட்டுட்டோம்னா நிறைய பேர் அதை மிதிக்கிற மாதிரிலாம் ஆயிடும் இல்லைங்களா. அப்ப நமக்கு பாப விளைவு நம்மளுக்கு சேர்ந்துரும் அப்படின்றத பாக்குறோம். சரிங்களா? இதுதான் சரணாமிர்தம் பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிறது. அதுக்கப்புறம் ஆரத்தி, நம்ம கோயிலுக்கு போனோம்னா ஆரத்தி காமிப்பாங்க இல்லைங்களா. பொதுவா என்ன பண்ணிடுவாங்க சிலவங்கன்னா, கோயிலுக்கு வர வரைக்கும் நல்லா எல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு வருவாங்க. ஆனா ஆரத்தி காமிக்கும் போது பகவானி மணிக்கணக்கா கியூல நின்று பகவானி தரிசிக்கும் போது கண்ணை மூடிட்டு தரிசனம் பண்ணிடுவாங்க இல்லையா. அந்த மாதிரி பண்ணவே கூடாது. எப்பயுமே நம்ம எதுக்காக கோயிலுக்கு போறோம், எதுக்காக பகவானுக்கு அவ்வளவு அழகா அலங்காரம் பண்றாங்க அப்படின்னா நாம ரூப குண லீலைகள் அதான் இல்லைங்களா. ரூபம் பகவானோட ரூபத்தை நம்ம உள்வாங்கி தியானிக்கணுன்றதுக்காக தான். அப்ப நம்ம எப்பயுமே கோயிலுக்கு நம்ம போறோம்னா நம்ம நல்ல கண்ணை நல்லா திறந்து பகவானோட அந்த அலங்காரம் அந்த அழகை நம்ம நல்லபடியா உள்வாங்கி மனசுல நிலைநிறுத்தி எப்பயும் நம்ம சாண்டிங் பண்ணும்போதோ இல்ல வேற ஏதோ நினைவுல இல்லாம பகவான், அதாவது சாண்டிங் பண்ணும்போது எப்பயும் நினைச்சுக்கணும், வேற எந்த நினைவுகளும் இல்லாம நம்ம என்ன பண்ணணும், பகவானோட ரூபத்தை நம்ம நல்லபடியா நம்ம மனசுல வச்சுக்கணும். அந்த மாதிரி அந்த அலங்காரத்தை நம்ம பாதத்திலேருந்து திருப்பாதத்திலேருந்து திருமுடி வரைக்கும் நம்ம நல்லபடியா நம்ம உள்வாங்கிக்கணும். அதே மாதிரி ஆரத்தி காமிக்கும் போது நம்ம பகவானை நல்லபடியா தரிசனம் பண்ணணும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அந்த மாதிரி நம்ம பகவானோட திருமுகத்தை நம்ம நல்லபடியா பார்க்கும்போது பலவற்றில் வரும் அவங்களுக்கு வர பாபங்கள்ல இருந்து அவங்களுக்கு விடுதலை கிடைக்குது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு பாபம் செஞ்சிருந்தா கூட அதுவும் நம்மளை விட்டு போகும். அது மாதிரி பிரம்மஹத்தி தோஷம் இருந்தா கூட அது நம்மளை விட்டு போகும். அதனாலதான் எப்பயுமே இஸ்கான்ல இந்த 4:30க்கு மங்கள ஆரத்தி பண்றாங்க இல்லைங்களா. அப்ப எல்லாருமே ரொம்ப ஆசையோட வருவாங்க. ஏன்னா காலையில ஏந்திரிக்கும் போதவே அந்த உணர்வு கிருஷ்ணரை நம்ம பார்க்கணும், ரொம்ப நேரம் பார்க்காம நம்ம தூங்கிட்டோம் இல்லைங்களா. சோ அதனால அந்த ஏந்திரிக்கும் போதே அந்த உணர்வு நம்ம பகவானை பார்க்கணும். அந்த ஆரத்தி சமயத்துல அவங்கள அந்த ரொம்ப நல்ல அலங்காரம் பண்ணி அந்த வெளிச்சத்துல பகவானை நம்ம பார்க்கும்போது அது தனி ஒரு உணர்வு இல்லைங்களா, பிளிஸ்ஃபுல்னஸ் நம்மளுக்கு கிடைக்கும். நம்மளோட நமக்கு ரொம்ப பிடிச்ச பகவானை அந்த தூப தீப ஒளியில பார்க்கறது ரொம்ப நல்லா இருக்கும் இல்லைங்களா. சோ அந்த மாதிரி நம்ம அந்த சிலவங்க இந்த சன் செட் சன்ரைஸ் இதெல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப விருப்பப்பட்டு எங்கெங்கேயோ போவாங்க இல்லைங்களா. அதுவும் அழகுதான், இல்லைன்னு சொல்லல. பகவானால் உருவாக்கப்பட்ட எல்லாமே அழகுதான். ஆனா பகவான் இந்த காலையில விடியகாலையில பிரம்ம முகூர்த்தத்துல அவங்களுக்கு அந்த ஆரத்தி காமிக்கும் போது அவங்கள பாக்குறதுன்றது இருக்கு இல்லைங்களா,
அவ்வளவு ஒரு பிளிஸ்ஃபுல்னஸ் நமக்கு அது கொடுக்கும். அப்ப நம்ம என்ன பண்ணா, நம்ம நைட்டு தூங்கும்போதே காலையில எப்போ வரும், நம்ம எப்போ வந்து ஆரத்தி பார்க்கலாம் அப்படின்ற அந்த ஒரு எண்ணம், இல்லைன்னா நம்ம எப்போ ஆரத்தி வீட்ல இருந்தோம்னா கோயில்ல போறோம்னா நம்ம ஆரத்தி பார்க்கணுன்ற அந்த ஒரு இன்டென்ஷன்லயே நம்ம வந்து என்ன பண்ணணும், நம்ம வந்துட்டு தூங்கணும் நைட். காலையில எப்போ வரும், நம்ம எப்போ பகவான திருமுகத்தை அந்த தீப ஒளியில நம்ம தரிசிக்க போறோம் அப்படின்னு. அதே மாதிரி வீட்டுலன்னா நம்ம ஏஞ்ச உடனே பகவான நல்லபடியா எப்போ நம்ம அந்த தீபத்தை நம்ம பகவானுக்கு நம்ம காமிச்சு அந்த ரூபத்தை நம்ம தரிசிக்க போறோம் அப்படின்னு அந்த ஆவலோட நம்ம என்ன பண்ணணும், ஆரத்தி வழிபாடுல நம்மள ஈடுபடுத்திக்கணும். சரிங்களா? அது ரொம்ப முக்கியம். அந்த மாதிரி ஒரு உணர்வு இருக்கும்போது நமக்கு ஏந்திரிக்கிறோமே அப்படின்ற அந்த ஒரு சிரமமே தெரியாது. சீக்கிரம் எப்ப விடியும், நம்ம எப்ப பகவானுக்கு நம்ம ஆரத்தி பண்ணலாம். அந்த ஒரு எண்ணம் தான் நம்மளுக்கு ரொம்பவே அதிகமா இருக்கும். அந்த லேசினஸ் நம்மளுக்கு நெருங்கவே நெருங்காது. சரிங்களா? அதுதான். அப்ப அது வந்து அந்த மாதிரி ஆரத்தி நம்ம பார்க்கும்போது, நமக்கு வந்து என்ன ஆகும் அப்படின்னா, நம்மளோட பாவங்கள்லாம் தொலைஞ்சு போகும். பிரம்மஹத்தி தோஷம் இருந்தா கூட தொலைஞ்சு போகும். பகவானோட ரூபம், ஏன்னா நாம ரூப குணலீலைகள்ல ரூபத்தை நம்ம நல்லபடியா உள்வாங்குறோம் இல்லைங்களா? அதை நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஆரத்தி வழிபாடு ரொம்ப முக்கியம். அப்ப நம்ம நல்லபடியா பகவானை தரிசிக்கணும் அப்படின்றது. அப்புறம் வந்து இறைவனோட மலர் மாலைகளை அணிதல். பகவானுக்கு அணிவிக்கப்பட்ட அந்த மாலைகள் இருக்கும் இல்லைங்களா? அதை வந்துட்டு யாருக்காவது வந்துட்டு கொடுப்பாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பாகவதம் கிளாஸ் இப்போ வந்து சீனியர் டிவோட்டிஸ்லாம் எடுக்கிறாங்க அப்படின்னா கூட அவங்களுக்கு வந்து மலர் மாலை வந்து அணிவிக்கிறது வந்து ஒரு ஃபார்மாலிட்டி ரூல்ஸ். சரிங்களா? அதுக்கப்புறம் அதை அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ மகாராஜா அவங்களாம் இருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து அதை வந்து மற்ற யாருக்காவது அதை வந்து கொடுப்பாங்க. அப்படி கொடுக்குறாங்க, பகவானுக்கு அணிவிச்சது இல்லை ஆச்சாரியர்களுக்கு கொடுத்தது அதெல்லாம் நம்மளுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா அதையும் நம்ம நல்லபடியா நம்ம அதை ரிசீவ் பண்ணுவோம். ரொம்ப ரெஸ்பெக்ட்ஃபுல்லோட நம்ம ரிசீவ் பண்ணணும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அது வந்து ஸ்கந்த புராணத்துல பிரம்மதேவர் நாரதர்கிட்ட குறிப்பிடுறாங்க. சரிங்களா? முன்பு கிருஷ்ணர் பயன்படுத்திய மலர் மாலையை தன் கழுத்தில் அணிந்து கொள்பவன் எல்லா நோய்களிலிருந்தும் பாப செயல்களிலிருந்தும் விடுதலை பெறுகிறார் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அது மாதிரி நம்மளுக்கு இந்த படிப்படியா அவன் ஜட மாசுக்கள், நம்மளோட ஜட மாசுக்கள்ன்றது என்னது, அனர்த்தங்கள் தான் இல்லைங்களா? அந்த அனர்த்தங்கள்லாம் நம்மளை விட்டு கொஞ்சம் கொஞ்சமா விலகும் அப்படின்றது நம்ம நெக்டர் ஆஃப் டிவோஷன்ல நம்ம நல்லபடியா தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கப்புறம் கோயிலுக்கு வரும் எந்த ஒரு பக்தம் இறைவனுக்கு எப்போதும், இது நம்ம இன்னும் வாசிக்கல இல்லைங்களா? எஸ். ஓகே. அடுத்தது ஜெயஸ்ரீ மாதாஜி வாசிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி, வாசிக்கிறேன் மாதாஜி. வாசி கொடுங்க. பிரணாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கோவிலுக்கு வரும் எந்த ஒரு பக்தரும் இறைவனுக்கு எப்போதும் எதையாவது காணிக்கையாக செலுத்த வேண்டும். கோயிலுக்குள் வரும் எந்த ஒரு பக்தரும் எப்போதும் கடவுளுக்கு ஏதாவது ஒன்றை சமர்ப்பிக்க வேண்டும். பழம், மலர்கள், தூபம் போன்றவை. ஒருவரால் எதையும் ரொக்கமாக வழங்க முடியாவிட்டால் வேறு ஏதாவது அர்ப்பணிக்க வேண்டும். கோவிலுக்கு காலையில் வரும் அனைத்து பெண்களும் எத்தனையோ பொருட்களை எடுத்து செல்வதுதான் இந்தியாவின் முறை. அதை ஸ்க்ரால் பண்ணி ஒரு நிமிஷம் மாதாஜி, ஜஸ்ட் ஸ்கிரீன்ஷாட்ஸ் எடுத்துக்கிட்ட அட்டெண்டன்ஸ்க்காக ஒரு நிமிஷம் இதோ பண்றேன். இப்ப தெரியுதுங்களா? கொஞ்சம் கூட ஓகே. பெண்களும் எத்தனையோ பொருட்களை எடுத்து செல்வதுதான் இந்தியாவில் முறை. ஒரு துளி அரிசி அல்லது ஒரு துளி மாவு கூட வழங்கலாம். கோவிலில் உள்ள துறவிகளையோ தெய்வத்தையோ காணிக்கை செலுத்தாமல் செல்லக்கூடாது என்பது விதிமுறை. பிரசாதம் மிகவும் தாழ்மையானதாக இருக்கலாம் அல்லது விலை மதிப்பற்றதாக இருக்கலாம். ஒரு பூ, ஒரு பழம், கொஞ்சம் தண்ணீர் முடிந்தவரை வழங்கலாம். நெக்டர் ஆஃப் டிவோஷன் அத்தியாயம் 9. அவர்களின் நடத்தையை பார்த்தாவது சமுதாயம் பயனடையும். ஸ்ரீல லட்சிய மனிதர்கள், கிருஷ்ண உணர்வுள்ள மனிதர்கள், அவர்களின் குணாதிசயம், அவர்களின் நடத்தை, அவர்களின் வாழ்க்கையின் லட்சிய நோக்கம் ஆகியவற்றை உருவாக்க நாங்கள் முயற்சி செய்கிறோம். எனவே கிருஷ்ண உணர்வை தீவிரமாக எடுத்துக்கொண்டவர்கள் அவர்கள் சிறந்த மனிதர்களாக இருக்க வேண்டும். அவர்களின் நடத்தையை பார்த்தாவது சமுதாயம் பயனடையும். சைத்தன்ய மகாபிரபு நமக்கு ஆபனி ஆச்சாரி பிரபு ஜீவேரி சிக்ஷயா என்று கற்பித்தார். நீங்கள் ஒரு சிறந்த மனிதராக நடந்து கொள்ளாவிட்டால் உங்களால் உபதேசிக்க முடியாது. உங்கள் பிரசங்கம் வெற்றியடையாது. ஸ்ரீல பிரபுபாதர் விரிவுரை, ஸ்ரீமத் பாகவதம் 6.2.4, செப்டம்பர் 8, 1975, விருந்தாவனம். நடனம் பற்றி ஸ்ரீல பிரபுபாதர். பஞ்ச தத்துவம் போல் கைகளை உயர்த்தி. மத்த ஸ்க்ரால் பண்ணுங்க. இப்ப தெரியுதுங்களா மாதாஜி? இல்ல, ஸ்க்ரால் பண்ண முடியல மாதாஜி எனக்கு. கொஞ்சம் தான் வருது மாதாஜி. ஓகே. பஞ்ச தத்துவம் போல் கைகளை உயர்த்தி. நடனம் பற்றிய உங்கள் கேள்வியை பொறுத்தவரை பஞ்ச தத்துவத்தை போல கைகளை உயர்த்தி நடனத்தை உற்சாகமாக செய்ய வேண்டும். கைகளை உயர்த்தி உற்சாகமாக நடனம் ஆடலாம். பகவான் சைத்தன்யாவை பின்பற்றுபவர்கள் அனைவரும் கைகளை உயர்த்தி நடனம் ஆடுவார்கள். சில பிரபுபாதர் எழுதிய கடிதம்
கீர்த்தானந்தா, பம்பாய் 10, நவம்பர் 1975. ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு போல் நடனம். சுரேஸ்வர தாஸ். எனவே ஒரு குரு பூஜையின் போது சில பிரம்மச்சாரிகள் ராக் நடனம் ஆடுவது போன்ற ஒருவித போக்கிரியை வளர்த்து கொண்டது எனக்கு நினைவிருக்கிறது. குரு பூஜையின் போது இது நடந்து கொண்டிருந்தது. திடீரென்று பிரபுபாதா ஒரு நடத்துனரை போல, ஒரு மெட்ரோ மேஸ்ட்ரோவை போல அவர் குரு பூஜையை ஒரு கணத்தில் நிறுத்தினார். நாங்கள் அனைவரும் இடத்தில் உறைந்தோம். பின்னர் பிரபுபாதா தூரத்தில் உள்ள பஞ்ச தத்துவத்தின் படத்திற்கு சைகை செய்து அவர்களின் கைகள் எப்படி உயர்த்தப்படுகின்றன என்று அவர் கூறுகிறார். நடனம் சில சைத்தன்ய மகாபிரபுவை போல நடனமாடு என்று கூறுகிறார். சில பிரபுபாதாவை தொடர்ந்து நினைவு டெக்டர் ஆஃப் டிவோஷன் 7 ஜூலை 1974, ஏப்ரல் 1975. ஆமாம், கண்டிப்பாக. சில பிரபுபாதா பதிலளித்தார். இது மிகவும் நன்றாக இருக்கிறது. நானும் பிரம்மானந்தனும் கீர்த்தனையில் நடனம் ஆடும் போது ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டோம். ஒரு வார்த்தையும் பேசாமல் நாங்கள் ஸ்ரீ ஸ்ரீ ருக்மணி துவாரகா திசாவை நோக்கி செல்ல ஆரம்பித்தோம். சுமார் 10 அடி நோக்கி நகர்ந்தோம். பின்னர் வியாசாசனத்தில் ஸ்ரீல பிரபுபாதாவை நோக்கி நகர்ந்தோம். எங்களுடன் வேறு யாரும் நடனம் ஆடாததால் முதலில் இதை செய்வது எளிதானது அல்ல. ஆனால் ஸ்ரீல பிரபுபாதர் தெய்வங்களை காணும் வகையில் மையத்தில் எப்போதும் ஒரு இடம் இருந்தது. அந்த பகுதியை பயன்படுத்தி நாங்கள் கீர்த்தனை முன்னேறும் போது உற்சாகமாக முன்னும் பின்னும் நடனமாட தொடங்கினோம். சில நேரங்களில் கோவில் அறையில் இருந்த அனைவரும் பின்தொடர்ந்தனர். நாங்கள் நூற்றுக்கணக்கானவர்கள் முன்னும் பின்னுமாக ஸ்ரீல பிரபுபாதரை நோக்கி நகர்ந்து கொண்டிருந்தோம். அவர் காட்டில் விளையாடியபடி தனது குழந்தைகள் அனைவரும் காட்டுத்தனமாக நடனம் ஆடுவதை பார்த்து கொண்டு அமர்ந்து தலையசைத்து எங்களை உற்சாகப்படுத்தினார். பக்தர்கள் பலர் அதை விரும்பினார் என்று ஸ்ரீல பிரபுபாதர் தமக்கு முன் பக்தர்கள் நடனம் ஆடுவதை பார்த்து சிரித்துக் கொண்டிருந்தார். பிரத்யும்னன் ஸ்ரீல பிரபுபாதரிடம் அப்படி நடனம் ஆடுவது சரியா என்று கேட்டார். ஆமாம், கண்டிப்பாக. ஸ்ரீல பிரபுபாதர் பதிலளித்தார். இது மிகவும் நன்றாக இருக்கிறது. சிரமம் என்றால் என்ன? ஸ்ரீ தாசா, ஏப்ரல் 26, 1973, ISKCON, லாஸ் ஏஞ்சல்ஸ், கலிபோர்னியா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்போ நம்ம மலர் மாலை அணியறது அது வரைக்கும் பார்த்துட்டோம் நம்ம. ஸோ இது எல்லாமே நம்ம நல்லபடியாக ஞாபகம் வச்சுக்கணும். இந்த பிபிடிஸ் அடிக்கடி வாசிச்சு பாருங்க. ஸோ தட் அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் நம்மளுக்கு நல்லபடியாக மனசுல பதியும். நம்மளால அதுக்கு அடுத்தது நம்ம நல்லபடியாக நம்மளால அதை ஃபாலோ பண்ண முடியும். ஓகேங்களா? அப்போ இங்க அடுத்தது நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, கோயிலுக்கு வரும் எந்த ஒரு பக்தனும் இறைவனுக்கு எப்பொழுதும் எதையாவது காணிக்கையாக செலுத்த வேண்டும். நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். பகவான் நம்மகிட்ட பத்திரம், புஷ்பம், பழம், தோயம் கேட்குறாங்க அப்படின்னா ஆஃபர் பண்ணுங்கன்னு சொல்றாங்க. கேட்குறாங்கல்ல, இதுல ஏதாவது ஒண்ணு நீ எனக்கு ஆஃபர் பண்ணாலும் அதை நான் ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா? ஸோ அப்போ அவங்ககிட்ட அதனாலும் இல்லை, அதனால நம்ம கொடுத்தவங்களுக்கு சாட்டிஸ்ஃபை ஆகுதுன்றது கிடையாது. அது ஒரு சாதனம். அதுல உள்ள அன்பு பக்தியும் தான் எடுத்துக்கிறாங்கன்றதை நம்ம அந்த ஸ்லோகத்துல நல்லபடியா நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதே மாதிரி நம்ம கோயிலுக்கு போகும்போது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஏதாவது ஒண்ணு நம்ம சமர்ப்பிக்கணும். சரிங்களா? நம்ம கிட்ட என்ன இருக்கோ, எதுவும் வற்புறுத்தி கஷ்டப்பட்டு இல்லாததெல்லாம் நம்ம சேகரிச்சு அப்படி இல்லை. நம்ம கிட்ட என்ன இருக்கோ, ஏன்னா இந்த பத்திரம், புஷ்பம், பழம், தோயமே கண்டிப்பா நம்மளுக்கு கிடைக்கும். பூ கண்டிப்பா நம்மளை சுத்தி உள்ள இடத்துல ஏதாவது ஒரு பூக்கள் இருக்கும் இல்லைங்களா? சோ அதை கூட நம்ம கொண்டு போய் அந்த எண்ணம், அந்த இன்டென்ஷன், அதுதாங்க ரொம்ப முக்கியம். அந்த வகையில இங்கேயும் நம்ம என்ன பாக்குறோம் அப்படின்னா, கோயிலுக்கு நம்ம எந்த ஒரு பக்தனும் எப்போதும் கடவுளுக்கு ஏதாவது ஒன்றை சமர்ப்பிக்க வேண்டும் அப்படின்றது. ஏன்னா அதுதான் அது மீடியம். நம்மளோட அன்பை பகவானுக்கு வெளிப்படுத்துற அந்த எண்ணம் இருக்கு இல்லைங்களா? அது மீடியமா நம்ம அது பாக்குறோம். ஸோ அதனால ஏதாவது அந்த பூக்களோ, பழமோ, இல்லைன்னா தூபம், இதெல்லாம் நம்ம எடுத்துட்டு போறது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். கோயிலுக்கு காலையில் வரும் அனைத்து பெண்களும் எத்தனையோ பொருட்களை எடுத்து செல்வதன் நம்ம பொதுவாக பார்ப்போம் இல்லைங்களா? கோயிலுக்கு நம்ம போறதுனால இப்ப நம்ம விளக்கேத்துறோம்னா அந்த விளக்குக்கு தேவையான எண்ணெய், திரிநூல், நெய் இதெல்லாம் எடுத்துட்டு போவோம். தீப்பெட்டி இதெல்லாம். அதுக்கப்புறம் பூ எடுத்துட்டு போவோம், பழங்கள் எடுத்துட்டு போவோம். இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு நம்ம எடுத்துட்டு போறது பொதுவாகவே வழக்கம் தான் இல்லைங்களா? அது மாதிரி நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, துளசி, இல்லைன்னா இந்த அரிசி, அன்னதானத்துக்கு காணிக்கையா கொடுக்குற மாதிரி ஏதாவது ஒண்ணு நம்ம எடுத்துட்டு போய் நம்ம கொடுக்கறது அப்படின்னு நம்ம வழக்கமா நம்ம வச்சுக்கணும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். எதனாலன்னா, நம்ம கிட்ட இருக்கிற ஒண்ணு பகவான்கிட்ட ஆஃபர் பண்றோம். அது என்ன ஆகும்? வேற ஒரு பக்தருக்கு அது பிரசாதமா அமையும். அது பகவானோட ஆசீர்வாதமா அது அமையும் இல்லைங்களா? அதே மாதிரி நமக்கு முன்னாடி யாராவது வந்திருப்பாங்க, அவங்க யாராவது ஆஃபர் பண்ணிருப்பாங்க தன்கிட்ட உள்ள ஒரு விஷயத்த, அது நமக்கு பிரசாதமா, நமக்கு அது பகவானோட அனுகிரகமா, ஆசீர்வாதமா நமக்கு அமையுது இல்லைங்களா? சோ அந்த வகையில இது நம்ம கண்டிப்பா நம்மளும் நம்ம கிட்ட உள்ளதை சமர்ப்பிக்கிறோம். அது கண்டிப்பா அந்த பொருள் ஒரு சாதனம் தான். சரிங்களா? அதுதான் நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அதனால அவசியம் நம்ம ஏதாவது ஆஃபர் பண்ணணும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அதே மாதிரி இந்த மாதிரிலாம் நம்ம செய்யும் போது
பகவத்கீதை ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸோட நம்ம வாழ்க்கையை நம்ம வாழறதுக்கு பிரயத்தனிக்கும் பொழுது, சரிங்களா? ஏன்னா நம்ம பார்த்துருக்குறோம், கீதா மகாத்மியத்திலையும் ஆதிசங்கரர் சொல்லியிருக்காங்க, பகவத்கீதை முறையாக பின்பற்றுபவன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லைங்களா? தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லை, ஃபாலோ பண்றது அப்படி நம்ம பாக்குறோம். அப்ப அந்த மாதிரி நம்ம ஃபாலோ பண்ணும்போது அந்த ஸ்லோகத்துல என்ன சொல்லியிருப்பாங்க, துன்பங்கள் ஏக்கங்கள் இதுல இருந்தெல்லாம் நம்ம விடுதலை ஆகிறோம் சொல்றாங்க. அது மாதிரி நம்ம எப்பயுமே நம்ம வந்துட்டு இந்த மாதிரி வைஷ்ணவ எத்திகேட்ஸ், அப்புறம் வந்துட்டு பகவத்கீதையில் நமக்கு பகவான் கொடுத்த உபதேசங்கள், தூய பக்தர்கள் ஆச்சாரியர்களோட அந்த வாழ்க்கை முறை, இதெல்லாம் நம்ம ஆழ்ந்து கவனிக்க கவனிக்க அதெல்லாம் நம்ம வந்து என்னென்னலாம் வைஷ்ணவ கல்ச்சரா இருக்கோ அதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ண என்ன ஆகும்னா நம்மளை சுத்தி உள்ளவங்களுக்கு அது பெனிஃபிட், நமக்கும் பெனிஃபிட். அதான் இங்க நம்ம தெரிஞ்சுக்கிறோம். கிருஷ்ண உணர்வில் உள்ள மனிதர்கள் அவர்களின் குணாதிசயங்கள், கண்டிப்பா குணத்திலிருந்து ஆரம்பிக்கிறது தான் கிருஷ்ண பக்தி இல்லைங்களா? சத்துவகுணம் அதுலேருந்து சுத்த சத்துவகுணத்துக்கு நம்மள கொண்டு போகும். அந்த வகையில பக்தி நம்மள கொண்டு போகும். அப்போ குணாதிசயங்கள் அது, அதுக்கப்புறம் அவர்களின் நடத்தை, அவர்கள் வாழ்க்கையின் லட்சியம். நம்மளோட வாழ்க்கையின் லட்சியம் என்ன அப்படின்னா, நம்ம பகவானை அடையணும், பகவானை திருப்தி பண்ணணும். முக்கியமா அடையணும்ன்றதை விட நம்ம பக்தி சேவையில நம்ம ஈடுபட்டு நம்ம பகவானை திருப்தி பண்ணணும் அப்படின்றதான் நம்மளோட லட்சியம் இல்லைங்களா? அப்ப இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை முறை நமக்கு அமையுது. இதுதான் உயர்ந்த பெர்ஃபெக்ஷன். ஒரு நம்ம வாழ்க்கையில ஒரு நல்ல புரிதல் இருக்கும், நம்ம ஒரு நல்ல புரிதலுக்கு வந்துட்டோம் அப்படின்றது என்னன்னா, நம்ம வாழ்க்கையோட லட்சியம் என்னன்றது தெரிஞ்சுக்கிறது தான் இல்லைங்களா? நம்மளோட வாழ்க்கையின் லட்சியம் வந்துட்டு ஏதோ ஒரு பசு பட்சி வாழ்க்கை மாதிரி சும்மா இந்த சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன்ல நம்மளை ஈடுபடுத்திக்கிட்டு பிறப்பிறப்பு சுழற்சியில நம்மளை ஈடுபடுத்திக்கிறோம் அப்படின்னா அது ஒரு பெர்ஃபெக்ஷன் கிடையாது. என்னைக்கு நம்ம வந்துட்டு கிருஷ்ண உணர்வுல நம்ம வந்து நம்மளோட லட்சியத்தை நம்ம தெரிஞ்சுக்கிறோமோ, நம் ஆத்மா பகவானுக்கு சேவை செய்யறது அப்படின்றது. அந்த சேவையினால் நம்ம பகவானை திருப்திப்படுத்தணும். நம்ம கிருஷ்ணரோட குடும்பத்தில் ஒரு அங்கம், பார்ட் அண்ட் பார்சல் இல்லைங்களா? நம்மளாம் கிருஷ்ணருக்கு அந்த நோக்கத்தை நம்ம தெரிஞ்சு நம்ம வாழ்க்கை இந்த மாதிரி நம்ம ஃபாலோ பண்றோமோ, சரிங்களா, முயற்சி செய்யறோமோ, கண்டிப்பா ஒரே நாள்ல வந்துடாது, கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே நம்ம முயற்சி பண்ணிடுறோம். எனக்கு நிறைய காலம் எடுக்குது, சரிங்களா? ஓகே, அந்த மாதிரி நம்ம முயற்சி செய்யறோம். எனவே கிருஷ்ண உணர்வை தீவிரமாக எடுத்துக்கொண்டவர்கள் அவர்கள் சிறந்த மனிதராக இருக்க வேண்டும். அப்ப அந்த பக்தியை நம்மள என்ன பண்ணிடும், ஒரு பெர்ஃபெக்ட் ஜென்டில்மேனை நம்மள கொண்டு வரும். நம்ம கிட்ட உள்ள அந்த அனர்த்தங்கள் போகும். நம்ம ரொம்ப அந்த சத்துவகுணத்தில் நம்ம நல்லபடியா நிலை பெற்று இருப்போம் இல்லைங்களா? அப்ப நம்ம சிறந்த மனிதரா நம்ம இருப்போம். பகவானுக்கு நித்திய சேவை பண்ணுவாங்க இல்லைங்களா? அந்த ஒரு நிலை நம்மளுக்கு புரிய வரும். எல்லாத்தையும் ரொம்ப அன்போட இருக்கணும் இல்லைங்களா? பகவான் அதான் சொல்லியிருக்காங்க, எல்லாத்தையும் ரொம்ப அன்போட நம்ம இருக்கணும் அப்படின்றது சொல்லியிருக்காங்க. அப்ப இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம வாழ்க்கையில நம்ம வரும். அவன் நடத்தையை பார்த்தாவது சமுதாயம் பயனடையும். அப்ப நம்மளை சுத்தி உள்ளவங்க இந்த மாதிரி நம்ம ரொம்ப பிளிஸ்ஃபுல்லா இந்த ஜட விஷயங்கள் நம்மளை பாதிக்காம நம்ம வாழ்க்கை வாழும்போது அவங்களும் என்ன பண்ணுவாங்க, கிருஷ்ணா கான்சியஸ்னஸ்ல வரணும் அப்படின்றதுல விருப்பப்படுவாங்க இல்லைங்களா? அப்ப இதை சைத்தன்ய மகாபிரபு சொல்லியிருக்காங்க, ஆபானி ஆச்சாரி பிரபு ஜீவேரி சிக்ஷயா அப்படின்றத குறிப்பிட்டிருக்காங்க. நீங்கள் ஒரு சிறந்த மனிதராக நடந்து கொள்ளாவிட்டால் உங்கள் உபதேசங்கள் உங்களால் உபதேசிக்க முடியாது, உங்கள் பிரச்சாரம் வெற்றி அடையாது அப்படின்னு சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் வந்து நம்ம வந்துட்டு மற்றவங்களுக்கு கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் கொடுக்கும்போது நம்ம என்ன பண்ணணும், அதை நம்ம முறையா நம்ம ஃபாலோ பண்ணணும். அப்பதான் அது வந்து மற்றவங்களையும் நல்லபடியா சென்றடையும் அப்படின்றது. ஏன்னா வந்து போலி மனிதன்றது என்ன அப்படின்னா, ஒரு உண்மையான மனிதன்றது என்னன்னா, மனதில் ஒண்ணு நினைச்சு சொல்லால் அதை செஞ்சு செயலால் அதை செய்யும் போது, இது மூணும் ஒரே மாதிரி இருந்தா அவங்க ஒரு உண்மையான மனிதன் இல்லைங்களா? அதே வந்து மனசுல ஒண்ணு நினைச்சு ஒண்ணு பேசி ஒண்ணு செஞ்சா அவங்க போலி மனிதன் நம்ம சொல்லுவோம். அப்ப நம்ம சாதாரண ஒரு மெட்டீரியல் வாழ்க்கையிலே நம்ம வந்துட்டு இந்த மாதிரி சொல்றது ஒண்ணு செய்யறது ஒண்ணா இருக்கிறாங்க அப்படின்னா நம்மளுக்கு அவங்க மேல ஒரு நல்ல அபிப்பிராயம் வராது இல்லைங்களா? ஆனா யாரு ஒருத்தவங்க உண்மையான மனிதன்னா, மனதில் என்ன நினைச்சு எதை சொல்லி அதை செய்யறாங்களோ அவங்கதான் உண்மையான மனிதன். அந்த வகையில நம்ம மற்றவங்களுக்கு கிருஷ்ணா கான்சியஸ் கொடுக்கறதுக்கு முன்னாடி நம்மளும் என்ன பண்ணணும், அதை நம்ம சரிவர நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கப்புறம் நடனம் பத்தியும் இங்க பிரபுபாதா கொடுத்துருக்காங்க. ஏன்னா இஸ்கான்ல வந்துட்டு டான்ஸ் அப்படின்றது நம்ம நிறைய பார்ப்போம் இல்லைங்களா? கீர்த்தன், சங்கீர்த்தனம், சைத்தன்ய மகாபிரபு நமக்கு கொடுத்தது என்னது, சங்கீர்த்தனம் இல்லைங்களா? சோ அந்த வகையில டான்ஸ் அப்படின்றது உண்டு. படிக்கட்டுமா மாதாஜி? இது வாசிச்சுட்டாங்க மாதாஜி, பிரேமா மாதாஜி இது வாசிச்சிட்டாங்க. அடுத்தது நீங்க வாசிச்சு கொடுங்க. ஓகே. அப்ப நடனம் அப்படின்றது மிக அவசியம். தேவையா அப்படின்னு யோசிச்சா கண்டிப்பா அவசியம். எதனால அப்படின்னா, நடனம்ன்றது எப்போ வரும் அப்படின்னா அந்த பாவநிலையில வரும். பாவநிலைன்றது ஸ்டேஜ் ஆஃப் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் ஸ்டெப்ஸ் இருக்கு இல்லைங்களா? ஸ்ரத்தா, சாது சங்கா, பஜன கிரியா, நிஷ்டா, ஆசக்தி, இதெல்லாம் நம்ம பார்க்குறோம்ல, ருச்சி, இதெல்லாம்.
அது வந்து பாவா பிரேமா அப்படின்னு பாக்குறாங்களா. அந்த பாவ நிலை வந்துட்டு நம்மளுக்கு நடனத்தை நம்மளுக்கு கொண்டு வரும். கம்ப்ளீட்டா எஸ்டஸ் இல்லை, சரிங்களா. நம்ம எங்க இருக்கோன்றே தெரியாது, கிருஷ்ணருக்காக மனசுல நினைச்சு நம்ம டான்ஸ் வந்து நம்ம பண்ணுவோம். இது என்னன்னா கம்ப்ளீட் சரண்டரன்ஸ். அதுக்காக டான்ஸ்னா எப்படி வேணாலும் பண்ணலாமா அப்படின்னா அப்படி கிடையாது. அதுக்குதான் இங்கேயும் நம்ம பார்ப்போம், பிரபுபாதா வந்து குறிப்பிட்டிருப்பாங்க. சரி, நம்ம இதோட அப்படியே வருவோம். நடனம் பற்றி உங்களது கேள்வியை பொறுத்தவரை பஞ்சதத்துவ கையை உயர்த்தி நடனத்தை உற்சாகமாக செய்ய வேண்டும். எப்பயுமே ஹரே கிருஷ்ணா சொல்லும்போது அப்புறம் வந்துட்டு பஞ்சதத்துவ நிலையும் பார்த்தோம்னா 5 பஞ்சதத்துவ எல்லாருமே என்ன பண்ணிருப்பாங்க, கையை 2 உயர்த்தி வச்சிருப்பாங்க. எதனால அப்படின்னா கம்ப்ளீட் சரண்டர். அதுதான் திரௌபதி அம்மா கோவிந்தா அப்படின்னு வந்துட்டு பகவான் ஆயிடுச்சாங்க இல்லைங்களா, என் கையில எதுவும் இல்லை நீதான் அப்படின்னு. அதை குறிக்கும் அந்த நடனம் அதுதான், சரிங்களா. கம்ப்ளீட் சரண்டரன்ஸ் தான் அந்த பஞ்ச தத்துவத்தை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அந்த வகையில எப்பயுமே நம்ம வந்து நடனம் ஆடும்போது ஏதோ வந்துட்டு நம்ம இந்த மெட்டீரியல் டான்ஸ் அப்படின்றது கிடையாது. நம்ம கம்ப்ளீட் சரண்டர் கிருஷ்ணர்கிட்ட. நான் வந்து பாவ நிலையில என்கிட்ட ஒண்ணுமே கிடையாது, கிருஷ்ணா பகவானே நீங்க தான் அப்படின்ற அந்த நிலையில ஆத்மா பகவான்கிட்ட சரணாகதி பண்ணி வந்து நம்ம வந்து பாவநிலையில பரமானந்தத்துல நம்ம செய்யக்கூடிய டான்ஸ் தான் அந்த நடனம் அப்படின்றது. அந்த உணர்வும் நம்மளுக்கு ஏற்படும். ஆரம்ப நிலையில வந்துட்டு இப்ப கீர்த்தன் மேல எல்லாம் போனோம் அப்படின்னா நியோஃபைட்டா இருந்தோன்னா நம்மளுக்கு அந்த டான்ஸ் வந்துட்டு வராது. கொஞ்சம் அப்படி நம்ம வந்துட்டு மற்றவங்க எல்லாம் பார்ப்போம், டிவோட்டிஸ்லாம். ஆனா அந்த எப்பயுமே அந்த கீர்த்தன் நடக்கிறப்ப பார்த்தோம்னா கீர்த்தன் எப்பயுமே எப்படின்னா ஸ்லோவா ஆரம்பிப்பாங்க. ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை ஸ்லோவா சொல்லி அப்புறம் மீடியம் ஃபேஸ்க்கு வருவாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த ஃபாஸ்ட் பீட்டுக்கு அவங்க கொண்டு வருவாங்க. அந்த ஃபாஸ்ட் பீட் வரும்போது நல்லபடியா டான்ஸ் ஆட வரும். அப்ப நம்ம என்ன பண்ணா அந்த ஸ்லோவா சொல்றாங்க இல்லைங்களா, அப்போ நம்ம என்ன பண்ணா கிருஷ்ணருக்கும் நமக்குமான அந்த உறவை நம்ம பாண்டேஜ் நம்ம கொண்டு வரணும். நம்ம இதயத்துல பரமாத்மாவா இருக்காங்க இல்லைங்களா பகவான், அதை நம்ம கனெக்ட் பண்ணிக்க முடியும் நம்மளால. ஸோ அந்த கனெக்ட் பண்ணி நம்மளால அந்த நிலையை நம்ம நல்லபடியா கொண்டு வர அந்த கீர்த்தனோட அந்த வைப்ரேஷனும், ஏன்னா கீர்த்தனையர்ஸ் எல்லாமே டிவோட்டிஸ் இல்லைங்களா, அந்த வைப்ரேஷனும் அதுல இணைய நம்மளுக்கு என்ன ஆகும் அப்படின்னா நம்மளும் கிருஷ்ணரும் அந்த பரமானந்த நிலையில நம்ம என்ன பண்ண ஆரம்பிச்சிருவோம், நம்ம வந்து டான்ஸ் பண்ண ஆரம்பிச்சிருவோம் அந்த ஃபாஸ்ட் பீட் வரும்போது. அப்ப என்ன ஆகும்னா நம்மளோட புலன்கள் தனியா நமக்கு நான் எனதுன்ற சென்ஸ் கிராட்டிபிகேஷனுக்கு போகாது, கிருஷ்ணருக்காக என்கேஜ் ஆயிருக்கும். மனம் முழுக்க கிருஷ்ணர் இருப்பாங்க. சோ அந்த நிலையில அந்த பக்தி பரவசத்துல பாவான்றது அந்த பரவச நிலை, எக்ஸ்டசின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த பரவச நிலையில கை 2ஐயும் உயர்த்தி பகவான்கிட்ட கம்ப்ளீட் சரணாகதி பண்ணி ஆடுறது அந்த டான்ஸ் அப்படின்றது. அந்த நிலை தான் ரொம்ப உயர்ந்த நிலையை நம்ம பார்க்குறோம். அந்த வகையில நடனம் அப்படின்றது ரொம்ப சிறந்தது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்ப யாரு மாதிரி இருக்கணும் அப்படின்னா அந்த பஞ்சதத்துவா அவங்க வந்து எப்படி டான்ஸ் அந்த கைகளை உயர்த்திருக்காங்களோ அந்த மாதிரி நம்மளோட நடனம் இருக்கணும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். கம்ப்ளீட் சரண்டர்ன்னு நினைக்கும் போது நம்மளுக்கு வேற ஸ்டெப்ஸ் வராது. கண்டிப்பா 2 கைகளையும் நம்ம உயர்த்தி பகவான்கிட்ட சரணாகதி சூப்பர் சொல்லிட்டு சரணாகதி பண்ற அந்த முறை தான் நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்கா வரும். அப்ப இங்க வந்துட்டு ஒரு தடவை என்ன ஆச்சு அப்படின்னா குரு பூஜை அப்போ வந்துட்டு சிலவங்க என்ன பண்ணாங்கன்னா வேற மாதிரியான இந்த மெட்டீரியல் டான்ஸ் மாதிரி, சரிங்களா, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. அப்ப பிரபுபாதா டக்குன்னு என்ன பண்ணாங்க, ஆரத்தியை வந்துட்டு கொஞ்சம் நிறுத்தி என்ன சொன்னாங்கன்னா சைத்தன்ய மகாபிரபு மாதிரி டான்ஸ் பண்ணணும் அப்படின்றத சொன்னாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அது மாதிரி இது வந்துட்டு ஒரு தடவை பிரபுபாதா முன்னிலையில பக்தர்கள்லாம் அந்த டான்ஸ் பண்ற அந்த ஒரு நிலை தான். எப்பயுமே என்னன்னா பிரபுபாதா வந்து டயட்டி முன்னாடி தான் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்க வந்து எப்பயுமே விக்கிரகத்தை சேவிக்கிற அந்த ஒரு நிலை இருக்கும். அப்போ வந்து அவங்களுக்கு வந்து விக்கிரகம் வந்து மறைக்க கூடாது, அந்த மாதிரிதான் அந்த இடம் வந்துட்டு ரூல்ஸ் வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. பட் ஆனா சில சமயம் என்ன ஆயிடும் அப்படின்னா கொஞ்சம் அந்த எக்ஸ்ட்ரஸி வரும்போது எல்லாருமே கலந்துருப்பாங்க, சரிங்களா. அப்ப அந்த மாதிரி ஒருத்தர் பிரபுபாதா வந்துட்டு இருக்கும்போது அவங்க வந்து கர்த்தால்ல கீர்த்தன் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப எல்லாரும் என்ன பண்ணாங்கன்னா நடனம் ஆடுறாங்க அப்படின்றத பாக்குறோம். அப்ப ரொம்ப உற்சாகமா இருக்கு, எல்லாம் பரவச நிலையில டான்ஸ் பண்றாங்க. பரவச நிலைன்றது தன்னை மறந்து கிருஷ்ணரும் நம்மளும் அந்த ஒரு நிலையில அதை அனுபவிச்சு ஆடுற அந்த ஒரு டான்ஸ், சரிங்களா, சரணாகதி பண்ற நிலையில. அப்போ அதை பார்த்த உடனே கேட்குறாங்க, இது வந்துட்டு எப்படி இருக்கு அப்படின்றத கேட்குறாங்க. பிரபுபாதா வந்து இது வந்து மிகவும் நன்றாக இருக்கிறது, ஏன்னா அதுதான் தேவை இல்லைங்களா நம்மளுக்கு கிருஷ்ணர்கிட்ட கம்ப்ளீட் சரணாகதி. அதை வந்து அந்த டான்ஸ்ல நம்ம வந்துட்டு உணர முடியும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அடுத்தது வந்து பரிப்ரஷ்ன பணிந்து விசாரிப்பது, அதுதான் நம்ம பார்க்க போறோம்.
இப்ப இது பிரேமா மாதாஜி ஹேண்ட் ரைஸ் பண்ணியிருந்தீங்க இல்லைங்களா? வாசிச்சு ஆமா கொடுங்க. மாதா. படிக்கிறேன். வாசிச்சு கொடுங்க. பேச்சாளரிடம் மிகுந்த அக்கறையுடன் கேள்விகளை சமர்ப்பிக்க வேண்டும். பாகவதத்தை கேட்பவர்கள் தெளிவான அர்த்தத்தை பெறுவதற்காக பேச்சாளர்களிடம் கேள்விகளை எழுப்பலாம். ஆனால் அது சவாலான மனநிலையில் செய்யக்கூடாது. பேச்சாளர் மற்றும் பொருள் குறித்து மிகுந்த அக்கறையுடன் கேள்விகளை ஒருவர் சமர்ப்பிக்க வேண்டும். பகவத்கீதையில் பரிந்துரைக்கப்பட்ட வழியும் இதுதான். ஆழ்நிலை பாடத்தில் சரியான ஆதாரங்களில் இருந்து கீழ்ப்படிந்த செவி வழி வரவேற்பின் மூலம் ஒருவர் கற்றுக்கொள்ள வேண்டும். பொருள் ஸ்ரீமத் பாகவதம் 1.1.5. அவரது வலிமையை ஆராய நீங்கள் கேள்வி எழுப்பினால் அது சண்டை மனப்பான்மையை மட்டுமே உருவாக்கும். எனவே கேள்விகள் தேவை, ஆனால் அந்த கேள்வி ஒரு சவாலாக இல்லை. ஆன்மாவை சவால் செய்து யாரையும் கேள்வி கேட்கக்கூடாது. நீங்கள் வெறுமனே கேள்வி கேட்க வேண்டும். தெரிந்து கொள்ள ஆர்வமாக இருக்க வேண்டும். அது உறுதியானது. இல்லையெனில் நீங்கள் அவரது வலிமையை ஆராய மட்டுமே கேள்வி எழுப்பினால் அது சண்டை மனப்பான்மையை மட்டுமே உருவாக்கும். ஸ்ரீல பிரபுபாதா விரிவுரை, செப்டம்பர் 14, 1969, லண்டன். விவாதிக்கப்பட்ட விஷயத்தின் மீது கேள்விகளை கேளுங்கள். தேவையில்லாத கேள்வியை கேட்கிறீர்கள். நான் விவாதித்த விஷயத்தை உங்களிடம் கேள்வி கேட்கும் போது அந்த விஷயத்தை பற்றிய கேள்விகளை நீங்கள் கேட்க வேண்டும். நீங்கள் இன்னும் பல விஷயங்களை கொண்டு வந்தால் முடிவே இருக்காது. இந்த சந்திப்பில் நாங்கள் என்ன பேசினோம் என்பதை புரிந்து கொள்ள முயற்சிக்கவும். ஸ்ரீல பிரபுபாதா விரிவுரை, ஸ்ரீமத் பாகவதம் 2.1.2.5. சரி மாதாஜி. துறவிகள் மத்தியில் உள்ள கேள்விகள் வாழ்க்கை பற்றிய கேள்விகள் அனைத்தையும் ஆன்மீக ரீதியில் அதிகப்படுத்துகின்றன. பரமபுருஷ பகவானை பற்றி நாரத முனி பிரம்மாவிடம் கேள்வி கேட்ட போது தனக்கு பேச வாய்ப்பளித்த நாரத முனிக்கு பிரம்மா நன்றி கூறினார். ஆகவே பரமபுருஷ பகவானை பற்றியோ அல்லது வாழ்க்கையின் இறுதி குறிக்கோளை பற்றியோ ஒரு துறவி ஒருவர் மற்றொரு துறவியிடம் கேட்கும் கேள்விகள் அனைத்தும் ஆன்மீக ரீதியில் அதிகப்படுத்துகின்றன. இத்தகைய விவாதங்களை சாதகமாக பயன்படுத்துபவர் இந்த ஜென்மத்திலும் அடுத்த ஜென்மத்திலும் பலன் பெறுகிறார்கள். பொருள் ஸ்ரீமத் பாகவதம் 4.22.19. ஹரே மாதாஜி. இது நம்ம பேசலாம் மாதாஜி. இது எப்படி நம்ம ஹரே கிருஷ்ணா. இப்ப நம்ம டெம்பிள்ல நம்ம என்னென்னலாம் ஃபாலோ பண்ணணும்ன்றத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில நம்ம சரணாமிர்தம் பரிப்ரஷ்னா அப்படின்னு என்ன அர்த்தம் மாதாஜி? பரிப்ரஷ்னா சேவையா, அதாவது இவங்க ஆச்சாரியர்கள் கிட்ட நம்ம எப்படி நம்ம கேக்குறதுன்ற அந்த ஒரு விஷயம் மாதாஜி. கரெக்டா அந்த வார்த்தைக்கு அப்படின்னா இந்த ஒரு நிமிஷம் மாதாஜி. பணிந்து கேள்விகள் கேட்பதா? பரிந்து கேள்விகள் கேட்பது. ஒரு நிமிஷம் மாதாஜி, ஜஸ்ட் ஒரு நிமிஷம். இது 4.34 ஸ்லோகம் இருக்கு இல்லைங்களா நம்மளோட பகவத்கீதையில, அதுல அடக்கத்துடனும் பணிவுடனும் கேள்விகள் கேட்க வேண்டும். எஸ், அம்புல நம்ம கொஸ்டின் பண்றது, அதான் பரிப்ரஷ்னானும் பணிந்து சாரி கேள்வி கேட்பது. சரிங்களா? ஓகே. இதுல நம்ம என்ன பாக்குறோம் அப்படின்னா, இப்ப நம்ம கோயிலுக்கு போறோம். சரணாமிர்தம் எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் அதை எப்படி நம்ம அது அங்க எடுத்துக்கணும்ன்றத பார்த்தோம். அப்புறம் மாலை, பகவானுக்கு அணிவிக்கப்பட்ட மாலை பத்தி பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் நம்ம ஆரத்தி நம்ம அதை எப்படி ஸ்வீகரிச்சுக்கணும்னு பார்த்தோம். அதுக்கப்புறம் நடனம் அதை பத்திலாம் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? இப்ப நம்ம எப்படி இப்ப பாகவதம் கிளாஸ்க்கு நம்ம வந்துட்டோம். சரிங்களா? டெம்பிள்ல பாகவதம் கிளாஸ் எப்பயும் எடுப்பாங்க. சோ அந்த மாதிரி பாகவதம் கிளாஸ் சீனியர் டிவோட்டிஸ், ஆச்சாரியர்கள், மகாராஜ், குருமார்கள் இவங்கெல்லாம் எடுப்பாங்க இல்லைங்களா? சொல்லி தருவாங்க நமக்கு. பாகவதம் ப்ரீச் பண்ணுவாங்க. அப்ப அந்த மாதிரி அவங்க ப்ரீச் பண்ணும்போது நம்ம அவங்க கிட்ட நம்ம எப்படி நம்ம நடந்துக்கணும் அப்படின்றதுதான். அந்த வகையில தான் இங்க நம்ம என்ன பார்க்கணும்னா, பேச்சாளரிடம் மிகுந்த அக்கறையுடன் கேள்விகளை சமர்ப்பிக்க வேண்டும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். பாகவத்தை கேட்பவர்கள் தெளிவான அர்த்தத்தை பெறுவதற்காக பேச்சாளரிடம் கேள்விகளை எழுப்பலாம். கண்டிப்பா. ஏன்னா நம்ம இதான் இப்ப 4.34 ஸ்லோகம் பாக்குறோம் இல்லைங்களா? தத்விதி பிரணிபாத்தேன்னு அந்த ஸ்லோகத்துல நம்ம ஹம்பிளா இருக்கணும், சப்மிசிவா இருக்கணும், அடக்கத்தோட இருக்கணும். அதுதான் நம்ம பாக்குறோம். அது ஒரு குவாலிட்டி.
அப்புறம் நிறைய கேள்விகள் கேட்கணும். நம்மளுக்கு ஆன்மீகத்துல நிறைய விஷயங்கள் தெரியாம இருக்கும் இல்லையா? அதுக்கு எக்ஸாம்பிள் பரீட்சித் மகாராஜர் தான் இந்த விஷயத்துல நம்ம பாக்குறோம். சரிங்களா? அவங்க வந்து ஒரு சின்ன விஷயம் கூட விட மாட்டாங்க. ஏதாவது ஒன்று சுகதேவ கோஸ்வாமி சொன்னாங்க அப்படின்னா உடனே அது என்ன அப்படின்றத கேட்பாங்க. அதே மாதிரி அர்ஜுனரும் பகவான் வந்துட்டு இப்ப வந்துட்டு இந்த ஆதி ஆத்மா ஆதி தெய்வா இதெல்லாம் வந்து குறிப்பிட்டிருப்பாங்க. உடனே வந்துட்டு அதெல்லாம் என்ன அப்படின்றத வந்து அவங்க வந்து நிறைய கேள்விகள் கேட்பாங்க இல்லைங்களா? சோ அந்த மாதிரி நம்மளும் என்ன பண்ண ஆன்மீகத்துல இந்த மாதிரி நம்ம பாகவதம் கிளாஸஸ் எல்லாம் அட்டென்ட் பண்ணும்போது நிறைய கேள்விகள் நம்ம கேட்கணும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அது பணிவோட இருக்கணும் அப்படின்றத கேட்கிறோம். அதுக்கப்புறம் வந்து நம்ம அவங்களுக்கு பணிவிடைகள் செய்யணும். சரிங்களா? சேவைகள் செய்யணும். இங்க கூட நம்ம அந்த ஒரு விஷயம் சரணாமிர்தம் நம்ம எடுத்துக்கிறோம் இல்லைங்களா? வைஷ்ணவர்கள் கிட்ட இருந்தனும் அது வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னா பக்தர்கள் ரொம்ப உயர்ந்தவர்கள்ன்றத பாக்குறோம். அதுக்கு எக்ஸாம்பிள் நாரத முனி வந்து அவங்க வந்து அந்த சதுர்மாசம் அந்த நாட்கள்ல அவங்க வந்து என்ன பண்ணாங்க, அந்த 5 வயதுல அவங்க இருந்தப்ப அந்த துறவிகள் வைஷ்ணவர்கள் அவங்களுக்கு எல்லாம் என்ன பண்ணாங்க, அவங்க சேவைகள் பண்ணாங்க இல்லைங்களா? சோ அந்த சேவைகள்ல இதெல்லாமும் அடங்கும். அவங்களுக்கு வந்துட்டு எல்லா பணிவிடைகளும் செய்வாங்க. அவங்கள ரெமனன்ஸ்ல எடுத்துப்பாங்க. சோ அதனால அவங்களுக்கு பியூரிஃபிகேஷன் கிடைக்குது அப்படின்னு நம்ம பாக்குறோம் இல்லையா? சோ அந்த மாதிரி பியூரிஃபிகேஷன் நமக்கு கிடைக்கும் வைஷ்ணவர்களோட அந்த சரணாமிர்தம் எடுத்துக்கும் போது. சோ இங்க வந்து இப்ப வந்து நம்ம அதுதான் அந்த மாதிரி பணிவிடைகள் நம்ம செய்யணும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கணும். சோ இந்த நிலையில நம்ம என்ன பண்ணணும், எப்பயும் நம்ம வந்து கேட்கணும் ஆச்சாரியர்கள் கிட்ட இருந்து அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? சோ அதனால பேச்சாளரிடம் கேள்விகள் நிறைய கேட்கணும். ஆனா அது எந்த மனநிலையில் இருக்கக்கூடாது, சவால் விடுற மாதிரி. சரிங்களா? அந்த மாதிரி நம்ம கேள்விகள் கேட்கக்கூடாது. எப்படி கேட்கணும் அப்படின்னா மிகுந்த அக்கறையுடனும் ஹம்புலாவும் நம்ம வந்து கேள்வி நம்ம கேட்கணும் அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். அது பகவத்கீதையில பரிந்துரைக்கப்பட்ட வழியும் இதுதான். அது வந்து 4.34 ஸ்லோகம். சரிங்களா? மத்தாஜி எது சொன்னீங்களா? மத்தாஜி பிரேமா மத்தாஜி யாரும்? ஓகே. ஆழ்நிலை பாடத்தை சரியான ஆதாரங்களில் இருந்து கீழ்ப்பணிந்து செவி வழி வரவேற்பின் மூலம் ஒருவர் கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? ஏன்னா நம்மளது இப்ப வேதங்கள் அப்படின்றதே ஸ்ருதி அந்த நிலையில தான் நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? அதாவது கேட்டல் முறையில தான் பகவான் பிரம்மாவுக்கு கொடுத்தாங்க. அந்த கேட்கறதுன்றது மேலோட்டமான விஷயம் இல்லை. அதை உள்வாங்கி அதை நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அப்சர்வ் பண்ணி அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும், அதை அடுத்த ஜென்ரேஷன் நம்ம அதை கொடுக்கணும். அப்பதான் அதோட அர்த்தம் மாறாது, ஆசிட்டிஸா இருக்கும். மேலோட்டமா நம்ம கேட்டுட்டோம் அப்படின்னா நம்ம அடுத்தவங்களுக்கு சொல்லும்போது சில பல வார்த்தைகள் மாறிடும். அதனால எப்பயுமே நம்ம எப்படி கேட்கணும்னா செவி வழி வரவேற்பு அது கூட எப்படி இருக்கணும், நம்ம நல்லபடியா உள்வாங்கணும், அதை அப்சர்வ் பண்ணணும். அதுலேருந்து வர அந்த ரெஃப்ளெக்ஷன் இருக்கு இல்லைங்களா, அது வந்துட்டு கரெக்டா அந்த அண்டர்ஸ்டாண்டிங்ல நம்ம மற்றவங்களுக்கும் சரியான முறையில கொடுக்கணும். அந்த வகையில் தான் நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்ப ஆழ்நிலை பாடத்தை சரியான ஆதாரங்களில் இருந்து ஆதாரங்கள்னா இந்த போனஃபைடு ஆச்சாரியர்கள்ட்ட இருந்து கீழ்ப்படிந்த செவி வழி வரவேற்பின் மூலம் ஒருவர் கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அதுக்கு நம்மளுக்கு ரொம்ப சிறந்த உதாரணம் பரீட்சித் மகாராஜர். அதே மாதிரி அர்ஜுனர் கிருஷ்ணகிட்ட இருந்து கேட்டுக்கிறது, இதெல்லாம் நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி அது வலிமை ஆராய நீங்கள் கேள்வி எழுப்பினால் இப்ப வந்துட்டு சில சமயம் நான் என்ன ஒரு சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் என்ன பண்ணிடக்கூடாது, நம்ம வந்துட்டு அந்த ஸ்பீக்கருக்கு வந்துட்டு நம்மளுக்கு தெரிஞ்ச அளவுக்கு தெரியுதா அப்படின்னு சொல்லி நம்ம வந்துட்டு எதுவும் நம்ம அந்த மாதிரி ஒரு சேலஞ்சிங் ஸ்பிரிட்ல நம்ம கேள்விகள் நம்ம எழுப்பிடக்கூடாது. கோயில் எல்லாம் ஆச்சாரியர்கள் சீனியர் டிவோட்டிஸ் கிட்ட எல்லாம் பேசும்போது ரொம்ப சப்மிசிவா கேட்கணுமே தவிர அந்த சேலஞ்சிங் ஸ்பிரிட்ல நம்ம கேட்கக்கூடாது. இது அவங்களுக்கு தெரியுதான்னு நம்ம பார்ப்போம் அப்படின்னு வந்து நம்ம கேட்டுறக்கூடாது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் டெம்பிள்ல நம்ம அவசியம் நம்ம கடைபிடிக்க வேண்டிய, அதுவும் உயர்ந்த டிவோட்டிஸ் கிட்ட நம்ம அவசியம் கடைபிடிக்க வேண்டிய முறைகள். சரிங்களா? அதுதான் நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஆன்மாவை சவால் செய்து யாரையும் கேள்வி கேட்க கூடாது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். நீங்கள் வெறுமனே கேள்வி கேட்க வேண்டும், தெரிந்து கொள்ள ஆர்வம் இருக்க வேண்டும். நம்மளுக்கு அந்த சாஸ்திரத்துல ஏதாவது ஒரு விஷயம் புரியல தெரியலன்னா அதை நம்ம கிளாரிஃபை பண்ணிக்கிற விதத்துல நம்மளோட கேள்விகள் டெம்பிள்ல நம்ம கேட்கும்போது, அதுவும் சீனியர் டிவோட்டிஸ் கிட்ட கேட்கும்போது அதை நம்ம அவசியம் நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அதை விட்டு அவங்களுக்கு அந்த சப்ஜெக்ட்ல நாலேஜ் இருக்கா அப்படின்னு செக் பண்ற மாதிரி நம்ம கேட்டக்கூடாது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கப்புறம் வந்துட்டு விவாதிக்கப்பட்ட விஷயத்தின் மீது கேள்விகள், அதாவது இப்ப என்னன்னா ஒரு சப்ஜெக்ட் விஷயம் மேட்டர் அப்படின் போது ஒரு டாபிக் எடுத்து பாகவத்துல பேசுவாங்க இல்லைங்களா?
அப்போ அந்த டாபிக் ரிலேட்டடான கொஸ்டின்ஸ் தான் நம்ம அவங்க கிட்ட நம்ம கேட்கணும். அதை விட்டுட்டு வேற வேற டாபிக்ஸ் ஒரு 4-5 பேர் வேற வேற டாபிக்ஸ்ல கேட்டாங்க அப்படின்னா என்ன ஆகும், அந்த கோர் கான்செப்ட் அது வந்துட்டு மிஸ் ஆயிடும். இன்னொன்று வந்துட்டு ரொம்ப டிஸ்ட்ராக்ஷன் ஏற்படும். அதனால என்ன ஆகும்னா நம்மளுக்கு அந்த கண்டென்ட் வந்து நல்லபடியா நம்மளுக்கு வந்து சேராது இல்லைங்களா. ஸோ அதனால அது வந்து ஸ்பீக்கருக்கும் அது வந்து டிஸ்ட்ராக்ஷன்ஸை கொடுக்கும். ஸோ அதனால நம்ம என்ன பண்ணக்கூடாதுன்னா என்ன டாபிக்ல பேசுறாங்களோ அது ரிலேட்டடான கொஸ்டின்ஸ் தான் நம்ம அவங்க கிட்ட நம்ம பணிவோட நம்ம கேட்கணும் அப்படின்றத பார்க்கணும். தேவையில்லாத கேள்வியை கேட்காதீர்கள் அப்படின்னு நம்ம இங்க பார்க்குறோம். அப்புறம் வந்துட்டு வேற அதாவது அந்த விஷயத்தை பற்றிய கேள்விகளை நான் விவாதித்த விஷயத்தை உங்களிடம் கேள்வி கேட்கும்போது அந்த விஷயத்தை பற்றி கேள்விகளை நீங்கள் கேட்க வேண்டும். அதாவது அவங்க என்ன டாபிக் பேசுறாங்களோ அந்த டாபிக் சரிங்களா, அந்த சப்ஜெக்ட் மேட்டர்ஸ். நீங்கள் இன்னும் பல விஷயங்களை கொண்டு வந்தால் முடிவே இருக்காது. அப்போ என்ன ஆகும், சாதாரணமே ஒரு டாபிக்ல ஒரு பாகத்துல ஆச்சாரியர்கிட்ட நம்ம கேட்கிறோம்னாலே அவங்க வந்து ஃபார் எக்ஸாம்பிள் 1.1.1 ஸ்லோகம் இருக்குங்களா பாகவத்துல ஃபர்ஸ்ட் ஸ்லோகம், அது வந்து இவங்க பிரபுபாத்தாவோட குரு இருக்காங்க இல்லைங்களா, பக்தி சித்தாந்த சரஸ்வதி டாக்கூர், அவங்க வந்து 1 மாசம் 3 மாசம் அந்த ஒரு ஸ்லோகத்துக்கு விரிவாக்கம் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்களாம் சரிங்களா. இன்னமும் வந்துட்டு எனக்கு நேரம் பத்தல அப்படின்னு சொல்லியிருந்தாங்களாம். ஸோ அந்த மாதிரி அவங்க கிட்ட நிறைய கண்டென்ட் இருக்கும். ஒரு டாபிக்லயே வந்துட்டு சீனியர் டிவோட்டிஸ் கிட்ட ஆச்சாரியர்கிட்ட நிறைய கண்டென்ட் இருக்கும். அதையே நம்ம வந்துட்டு என்ன பண்ணா இன்னும் அவங்க கிட்ட நம்ம எக்ஸ்ட்ராக்ட் பண்ணணும். இன்னும் எப்படி, ஏன்னா பரிஷத் மகாராஜா எல்லாம் அப்படிதான் பண்றாங்க இல்லைங்களா, நம்ம பாகத்தெல்லாம் பாக்குறோமே. அந்த மாதிரி நம்ம இன்னும் அந்த மாதிரி அந்த கண்டென்ட்ல என்னன்றது நம்ம நிறைய கேட்டுக்கணுமே தவிர வேற டாபிக் மாத்தி நம்ம பேசணும்னா என்ன ஆகும், ஒரு சப்ஜெக்ட் மேட்டர்ஸ்ல அவங்ககிட்ட நிறைய கண்டென்ட் இருக்கும், பொக்கிஷமா வச்சிருப்பாங்க. இப்ப நம்ம நிறைய கேட்கும் போது என்ன ஆகும், அதுக்கு முடிவே இல்லாம எண்ட்லெஸ்ஸா போயிட்டு இருக்கும். அதுல நம்மளுக்கு ஒரு தெளிவு இல்லாம போயிடும் இல்லைங்களா. அதனால நம்ம இந்த சப்ஜெக்ட் டாபிக்ல நம்ம கரெக்டா நம்ம கொஸ்டின் கேட்கணும்ன்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கப்புறம் பரமபுருஷ பகவானை பற்றி நாரத முனிவர் பிரம்மாவிடம் கேட்டபோது தனக்கு பேச வாய்ப்பளித்த நாரத முனிக்கு பிரம்மா நன்றி கூறினார். அது இன்னொரு விஷயம் என்னன்னா, எப்பயுமே இந்த சேஜஸ் எல்லாம் இருக்காங்க இல்லைங்களா, ஃபார் எக்ஸாம்பிள் சுகதேவ் கோஸ்வாமி, சுத்த கோஸ்வாமி இவங்கெல்லாம் இருக்காங்க இல்லைங்களா, அப்புறம் நம்ம ஆச்சாரியர்கள் சீனியர் டிவோட்டிஸ் டெம்பிள்ல இருக்காங்களா, அவங்களாம் வந்து கிருஷ்ணரை பத்தி நம்ம கொஸ்டின் கேட்டாலே அவங்களுக்குலாம் ரொம்ப சந்தோஷமாயிடும். இப்ப பாரதத்துல பாத்தீங்கன்னா 6 கொஸ்டின்ஸ் கேட்பாங்க சேஜஸ் நைமிஷாரண்யத்துல. உடனே சுத கோஸ்வாமிக்கு அவ்வளவு சந்தோஷமாயிடும். ஏன்னா கிருஷ்ணரை பத்தி பேசுறதுக்கு ஒரு வாய்ப்பு அவங்களுக்கு கிடைச்சிருக்கு இல்லையா. அதனால அவங்க அதை வந்து ரொம்ப வந்துட்டு என்ன பண்ணுவாங்கன்னா ரொம்ப சந்தோஷமா அதை வந்து அவங்க வந்து ஏத்துப்பாங்க அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். அவ்வளவு பரவசமா இருக்கும் அவங்களுக்கு பகவானை பத்தி பேசும்போது. அப்ப அதுதான் இங்க நம்ம பாக்குறோம். நாரதர் வந்து பகவானை பத்தி கேட்டோடனே பிரம்மாக்கு என்ன ஆயிடுச்சு, ரொம்ப சந்தோஷமாயிடுது சரிங்களா. ஆகவே பரமபுருஷ பகவானை பற்றியோ அல்லது வாழ்க்கையின் இறுதி குறிக்கோளை பற்றியோ ஆத்மா அடைய வேண்டிய இலக்கு இதை பத்திலாம் யாராவது துறவிகள் கிட்ட கேட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு ரொம்ப அதீத சந்தோஷத்தை கொடுக்கும் சரிங்களா. மற்றொருத்தரிடம் கேட்கும் கேள்விகள் அனைத்தையும் ஆன்மீக ரீதியில் அதிகப்படுத்துகிறன அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம் சரிங்களா. இத்தகைய விவாதங்களை சாதகமாக பயன்படுத்துவர் இந்த ஜென்மத்திலும் அடுத்த ஜென்மத்திலும் பலன் பெறுவர். அப்ப நம்ம என்ன பண்ணணும்னா இந்த ஆன்மீக விஷயத்துல தான் நம்ம என்ன பண்ணணும், கொஸ்டின்ஸ் கேட்கணும். அதை விட்டுட்டு நம்ம என்ன பண்ணிடக்கூடாது, ஜட விஷயங்கள் சார்ந்த விஷயங்கள்ல நம்ம கொஸ்டின்ஸ் நம்ம கேட்க கூடாது சரிங்களா. அதுவும் நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும். ஆன்மீகமான விஷயங்கள்ல தான் நம்ம, அதாவது கிருஷ்ண கதா அப்படின்னும் போது அது கிருஷ்ண கதா ரிலேட்டடான விஷயங்கள் தான் நம்ம கேட்கணும். நம்ம அவங்க கிட்ட நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நம்ம இங்க பாக்கணும். அப்ப இவங்கெல்லாம் பொக்கிஷம் யாரு, கோயில்ல இருக்கிற மகாராஜர்கள் குருமார்கள் இவங்கெல்லாம் இருக்காங்க இல்லைங்களா, அப்புறம் சீனியர் வைஷ்ணவாஸ் அவங்கெல்லாம் வந்து நம்ம பார்த்தோம்னா விட்டுறவே கூடாது. நல்லபடியா நம்ம நிறைய நாலேஜ் அவங்க கிட்ட நம்ம எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி நம்மளும் என்ன பண்ணணும், நல்ல அவங்களுக்கும் சந்தோஷம், அதுல நமக்கும் என்ன ஆகும், நமக்கு நல்ல ஒரு நிலை கொடுக்கும். அதான் இந்த ஜென்மத்திலும் அடுத்த ஜென்மத்திலும் பலன் கிடைக்கும்ன்றது நம்ம பாக்குறோம். ஹரே கிருஷ்ணா. 6:29 ஆயிடுச்சு, சாரி 8 ஆயிடுச்சு. ஓகே, நம்ம வந்து இது வந்து நாளைக்கு பார்க்கலாமா, விருந்தினர்களை வரவேற்பது வைஷ்ணவ கலாச்சாரம், இல்லை இன்னும் ஒரு 10 நிமிஷம். சரி, இது நம்ம நாளைக்கு பார்க்கலாம் இந்த டாபிக் சரிங்களா. ஹரே கிருஷ்ணா. ஹேண்ட் ரைட் பண்ணவங்கள்ல நான் வந்துட்டு சேத்துலக்ஷ்மி மாதாஜி அவங்கள நான் இல்ல அர்ச்சனா மாதாஜி, அர்ச்சனா மாதாஜி, சேது மாதாஜி, புஷ்பா மாதாஜி நீங்க நாளைக்கு வாசிச்சுக்கிடுங்க அவசியம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. வாஞ்சா கல்பருபஷ்ய கிருபா சிந்து பயவச்ச பதிதானாம் பாவனே வைஷ்ணவ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவ ஸ்ரீல பிரபாத் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே ஹரே கிருஷ்ணா மாதாஜி.